Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi Vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்க போது நிறைய நம்ம ஆன்லைனில் வாங்கின திங்ஸ்லாம் வீட்டுக்கு வந்திருக்கு. ஸோ அதோட ரிவ்யூ பார்க்க போகிறீங்க. அண்ட் கூப்பிட்டு ஸ்கூலில் வந்து ஒரு எல்லோ டே செலிப்ரேஷன் நடந்தது. ஸோ அது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ ஒரே வீடியோ இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கூப்பிட்டுக்கு ஸ்கூலில் எல்லோ டே செலிப்ரேஷன் நடக்க போகுது. ஸோ அதனால் எல்லோ கலரில் ஸ்நாக்ஸ் கொடுத்து விட சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து பொட்டுக்கடலையில் ஒரு உருண்டையும் காணும் வச்சு விட போகிறேன். ஸோ பொட்டுக்கடலையை லைட்டாக வந்து வறுத்துட்டு அதை மிக்ஸி ஜாரில் போட்டு எவ்வளோ பொட்டுக்கடலை எடுத்திங்களோ அதே அளவுக்கு சர்க்கரையும் ஒரு வாசனைக்காக நான் வந்து ஏலக்காயும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு இதை நல்லா வந்து பவுடராக ஆக்கிக்க போகிறோம். ஸோ இந்தளவுக்கு நல்லா பவுடர் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் எடுத்துகிட்டு அதையும் லைட்டாக உருக்கிட்டு சூடோடு ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ ஆட் பண்ணதுக்கப்புறம் அதில் லைட்டாக ஒரு சூடாக இருக்கும்ல, அந்த டைம்லேயே நம்ம இறுக்கி அதை வந்து ரவுண்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா நல்ல உருண்டை ஆகிடும். ஸோ வந்து இது நல்லா இனிப்பாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ பொட்டுக்கடலை உருண்டை வந்து ரெடி பண்ணியாச்சு. கூப்பிட்டுக்கு வந்து எல்லோ ஸ்நாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணிவிட்டேன். இன்னொன்று வந்து கார்னை வேக வச்சுருக்கேன். அது ஒரு 20 மினிட்ஸ் போக்கில் அது வெந்துடும். ஸோ அதையும் நான் வச்சு விட்டுறேன். வேறு ஸ்நாக்ஸ் எதாவது வச்சு விடலான்னு பார்க்கும்போது நம்மள்கிட்ட வந்து நேந்திரப்பழம் சிப்ஸ் இருந்தது. ஸோ அது கூப்பிட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவான். ஸோ அதையும் நான் வச்சு விட்டுருக்கேன். கூப்பிட்டு ஸ்கூலில் சூப்பராக எல்லோ டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அழகாக அந்த மாதிரி டெக்கார் பண்ணிவிட்டு எல்லோ கலரில் என்னென்ன ஆப்ஜெக்ட் இருக்கோ அது எல்லாமே ட்ரா பண்ணி கட் பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்க ஸ்கூல் பஸ் மாதிரி ரெடி பண்ணி அதுக்கு ஒரு சாங் பாடி எல்லாரையும் வந்து பாட வச்சு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே எல்லோ கலர் ட்ரெஸ்ஸில் வந்துருக்காங்க. ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே அந்த ஏரியாவே எல்லோ கலரில் தான் இருக்கும். அதே மாதிரி ஆக்டிவிட்டி கண்டிப்பாக 2 ஆக்டிவிட்டியாவது கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே வந்து கலர் பண்ணுற மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டி. எல்லோரும் தனித்தனியாகவும் ஒரு ஷீட் கொடுத்து அதுலேயும் வந்து ஆக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். கூப்பிட்டு நல்லா ஜாலியாக இதெல்லாம் வந்து பண்ணுறான். ஸோ நல்லா இருந்துச்சு பிக்சர்ஸ் பார்க்கும்போதே. இது எல்லாமே கிட்ஸ் பண்ண ஆக்டிவிட்டீஸ். கீழே ஃபஸ்ட் ஒன் வந்து நம்ம லஷ்வின் சாயோடது. ஸோ எல்லோரும் ஒரே ஃபோட்டோவில் இருக்காங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து லன்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லன்ச் பெருசாக நான் கவர் பண்ணல, ஏன்னா வந்து காட்டின ரெசிபியாக இருக்க போகுது அப்படின்ட்டு. முருங்கைக்காய் கார குழம்பு வச்சுருந்தேன். அப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணியிருந்தேன், அப்பளம். ஸோ அது எதுக்கு பெருசாக காட்டிட்டேன்னு சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டேன். சும்மா ஒரு டிஷ் மட்டும், அந்த குழம்பு மட்டும் பண்ணுறப்ப மட்டும் ஆன் பண்ணி வச்சுருந்தேன் கேமரா. அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்து எனக்கு வேலை நிறைய இருந்துச்சு இன்றைக்கி. ஸோ அதனால் டக்குன்னு கேமரா எடுத்துகிட்டு போய் அடுத்தடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து குழம்பு செய்கிற வரைக்கும் கிளிப்பிங் இருந்தனால நான் ஆட் பண்ணுறேன், இல்லைன்னா ஆட் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ காரக்குழம்பு வச்சுருந்தேன். கத்திரிக்காய் வறுவல், எண்ணெய் கத்திரிக்காய் அது ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை மட்டும் வச்சுட்டு அப்பளம் பொரிச்சாச்சு. ஸோ இது பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேனு க்ளீன் பண்ணிடலாம். வரலக்ஷ்மி பூஜை வருது, ஆடி பூரம் வருது, ஃபுல் ஃபெஸ்டிவல் தான். ஃபுல்லாக சாமி பூஜை அது இதுன்னு இருக்கும். ஸோ வீடை சுத்தமாக க்ளீன் பண்ணும். டைம் இருக்கப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணும். ஸோ எக்ஸாஸ்ட் ஃபேனை வந்து ரிமூவ் பண்ணிட்டு அதை க்ளீன் பண்ண போகிறேன். ஜஸ்ட்டு வந்து பேக்கிங் சோடாவும் லெமனும் ஆட் பண்ணியிருக்கேன். வினிகர் தீர்ந்து போச்சு. ஸோ நான் லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் அது மேலே அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டேன். கேப்பில் இங்கே ஃபுல்லாக சமைச்ச சாப்பிட்ட பாத்திரம் எல்லாம் சேர்ந்துருச்சு. ஸோ அதை கையோடு நம்ம வந்து விளக்கி வைக்க போகிறோம். ஸோ வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தடுத்த வேலையை அப்படியே தொடர்ந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இந்த மாதிரி எக்ஸாஸ்ட் ஃபேன் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா தண்ணி பற்றவே கூடாது கொஞ்சம் கூட. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ப்ரஷ் வச்சு ஈரம் ரொம்ப படாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். நான் வந்து ஜஸ்ட் அது மேலே அப்ளை பண்ணி லைட்டாக ஸ்க்ரப் கூட பண்ணல, ஜஸ்ட் அப்ளை பண்ணி தேய்ச்சி விட்டுட்டு அது அப்படியே ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஊற விட்டுட்டேன். ஸோ அது நல்லா ஊறினதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சேன். அழகாக வந்துருச்சு அந்த ஆயில் ஸ்டெயின்ஸ் எல்லாமே. ஸோ அது ரொம்ப ரொம்ப ஈஸி. எனக்கு அது வீடியோ கூட எடுக்க டைம் இல்லை, ஏன்னா அவ்வளோ வேலை இருந்துச்சு அன்றைக்கி மட்டும். ஸோ கூப்பிட்டு ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமே அவனையும் பார்த்துக்கணும்ல. ஸோ அவன் சேட்டை பண்ணிகிட்டே இருந்தான். ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸ் அனுப்பணும், ப்ளஸ் வீட்டு வேலையும் பார்க்கணும். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதே சமயம் வேலையை டக்குன்னு முடிக்கணுன்ற காரணத்தினால நான் வந்து வீடியோ வந்து கம்மியாக தான் எடுக்க முடிஞ்சுது. ஒன்று டீப்பாக காட்ட முடியல. நான் அடுத்தடுத்து இந்த ஃபேன்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஃபுல் வீடியோவோட ஃபுல்லாக டீட்டெயிலாக காட்டுறேன். ஏன்னா வந்து நம்ம சேனலில் க்ளீனிங் வீடியோ இது மட்டும் தான் நல்ல ரீச் ஆகிருக்கு. நிறைய கொலுசு வீடியோன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து
ஏதோ ஒரு க்ளீனிங் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதெல்லாம் நல்லா ரீச் ஆச்சு. ஸோ அதனால் க்ளீனிங் வீடியோ கண்டிப்பாக நம்ம சேனலில் நிறைய வரும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஊற வச்சதுக்கப்புறம் ஜஸ்ட்டு வந்து ஸ்க்ரப் பண்ணேன். ஈஸியாக வந்துருச்சு. க்ளீன் பண்ணுற கிச்சன் க்ளீன் பண்ணுற ஸ்க்ரப்பரே வச்சுட்டு தண்ணி தொட்டு லைட்டாக, தண்ணி ரொம்ப ஒழுகிடக்கூடாது, லைட்டாக தொட்டு நல்லா பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிங்கன்னா சூப்பராக போயிடும். ஸோ அதுக்கப்புறம் வெயிலில் ஒரு அரை மணி நேரம் மட்டும் காய வைக்கணும். இப்போ ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். அந்த மூட்டை பார்த்திங்கன்னா மாமியாரோடது துணியெல்லாம் துவைக்கிறதுக்காண்டி வச்சுருக்காங்க. அவங்க டெய்லி துவைக்க மாட்டாங்க, வாரத்துக்கு அதோட துவைக்கிறதுனால அப்படி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து வீடை வந்து க்ளீன் பண்ணிட்டுருக்கேன். ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து டெய்லி நான் வந்து தொடச்சிருவேன். செவ்வாயும் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் துடைக்க மாட்டேன். இதுதான் நான் சொன்ன லிக்விட் க்ளீன் க்ரீன் சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும் இதோட ஸ்மெல்லு. நீங்கள் அந்த லிக்விடை வந்து ஜஸ்ட்டு தண்ணியில் டைலூட் பண்ணிட்டு பாத்ரூமில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்மெல் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப ஹைஜீன். நீங்கள் வந்து கிட்ஸ் வச்சுருக்கீங்க, வீட்டில் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது கண்டிப்பாக இதை வச்சுக்கலாம். ஸோ இப்படி தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன். ஹாலில் ஏன் பீரோ அங்கே ஓரமாக வச்சுருக்கோன்னா எங்கள் ரூமில் இடம் பத்தாது, இன்னொரு ரூமில் வச்சுருப்போம். இப்போ மாமனார் வந்திருக்காங்க, ஏதோ ஒரு ஒர்க் விஷயமாக வந்திருக்காங்க. ஸோ அவங்க ஊருக்கு போகிற வரைக்கும் பீரோ இங்கே இருக்கும். அவங்க ஊருக்கு போனதுக்கப்புறம் அது தூக்கி அங்கே வச்சுருவோம். ஏன்னா அங்கேயே இடம் பத்தாது, படுக்க முடியாது. ஸோ அதனால் வெளியே இருக்குது. ஸோ எங்கள் ரூம்லேயே பீரோலாம் வைக்கிற அளவுக்கு இடம் இருக்காது, வெறும் கட்டில் கம்ப்யூட்டர் மட்டும்தான் வைக்கிற இடம் இருக்கும். ஸோ அதனால் தூக்கி வெளியே வச்சிட்டோம். இது ஃபுல்லாக வீடை ஃபுல்லாக தொடச்சிட்ருக்கேன். அந்த சைடு வந்து துணியும் வந்து துவைச்சிட்ருக்கு. கூப்பிட்டு இடையில வந்து வீடியோ பார்த்துட்ருக்கான். அதுக்கப்புறம் கரெக்டாக வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கும் போதே நமக்கு வந்து ஒரு பார்சல் வந்துருச்சு. பிளாக் ப்ளஸ் டெக்கார்னு சொல்லிட்டு ஒரு அயன்பாக்ஸு. நான் அதை ஃபைனலாக காட்டுறேன் அதோட ரிவ்யூ. அதுக்கப்புறம் சாமி பூஜையெல்லாம் முடித்தாச்சு. இது வந்து மார்னிங் பூஜை, ஈவினிங் தான் எனக்கே மறந்துடுச்சு. ஸோ சாமிக்கு கூப்பிட்டுக்கு நான் செய்யும் போதே சாமிக்கும் முதலே எடுத்து வச்சுட்டு தான் கூப்பிட்டுக்கு எடுத்து வச்சேன். ஸோ அதனால் சாமிக்கு அதை படைச்சாச்சு. அதுக்கப்புறம் மாவு தீர்ந்து போச்சு. ஸோ மாவு அரைக்கணும்னு சொல்லிட்டு அரிசியும் உளுந்தும் ஊற வச்சாச்சு. ஏன்னா நம்ம வந்து மாவு வந்து கடையில் வாங்குறது என் ஹஸ்பண்டுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ அதனால் வந்து தீர டக்குன்னு அரைச்சிட்றது. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் இது பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு ஈவினிங் போல் எடுத்த வீடியோ. நம்மளை ஈவினிங் ஒரு 6:30 அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா விளக்கேற்றி எடுத்துட்டு கொஞ்சம் நேரம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்துருக்கும் போது நமக்கு ஒரு பார்சல் வந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் தான். இதுவும் என்னென்னு பார்த்திங்கன்னா இவங்க வந்து சாமி பொருள் எல்லாம் சூப்பரான ரேட்டில் விற்கிறாங்க. ரொம்ப அஃபோர்டபுள். நான் உங்களுக்கு ஒன்று ரேட்டு சொல்கிறேன், பார்த்திங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. நான் வந்து நிறைய ஆர்டர் பண்ணியிருந்தேன். சாமி சிலைகள், அப்புறம் வந்து இந்த தட்டு, பிளேட்டு, நெய்வேத்திய கிண்ணம், இது எல்லாமே நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பரான ரேட்டு. அதே மாதிரி இந்த பன்னீர், இது எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இது ஒன்று ரேட்டு நான் சொல்கிறேன், நீங்களே ஷாக் ஆவீங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த மீனாட்சி அம்மன் சிலை ஒரு கையில் ஒரு பெரிய விரல் அளவுக்கு இருக்கும். ஸோ அது பார்த்திங்கன்னா 230 ரூபா, 230 rupees. அதுக்கப்புறம் ஒரு மினி பாறை மாதிரி, அது பேர் எனக்கு தெரியல, மினி பாறையா ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா ரைஸ் வச்சு அது மேலே சாமியை வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 94 rupees. அடியில் நான் வெறும் பிளேட் வச்சு அதில் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ரைஸ் வைக்கிறதுக்கு இந்த படி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிவிட்டு இது பார்த்தேன். குட்டியும் அழகாக க்யூட்டாக என்னோடய சிலைக்கு ஏற்ற மாதிரி இருந்தனால வாங்கிட்டேன். 94 rupees தான் இது. அப்புறம் இந்த சின்ன சைஸில் நாகம் வாங்கியிருந்தேன். இதுவும் வந்து 100 பிலோ 100 தான். அதுக்கப்புறம் நெய்வேத்திய கிண்ணம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா 120 rupees, 60 ரூபா. அதுக்கப்புறம் ஒரு குட்டியான ஒரு உருளியும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மி, 100 something தான் இருந்தது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாகவும். அதுக்கப்புறம் அந்த பஞ்சகாவிய பன்னீர், அப்புறம் அந்த ஜவ்வாது பேஸ்ட்டு, எனக்கு வந்து குங்குமம் வந்து தாழம்பு குங்குமம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இது எல்லாமே நயமாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் நான் எப்படி யூஸ் பண்ணும்போது ஒவ்வொன்றும் நான் ரேட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்களே உங்கள்கிட்ட வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுடைய லிங்க்
குரூப்போட லிங்க் நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்க ஃபோன் நம்பர், காண்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக அவங்கள்ட்ட போய் நீங்கள் வாங்கலாம். இதில் எந்த ப்ராடக்ட் வேணுமோ நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அவங்கள்ட்ட ஸ்க்ரீன்ஷாட் கூட சென்ட் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள், ரொம்ப சூப்பராக அழகான ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்குங்க. இது எல்லாமே பிராஸு. சொல்லப்போனால் பிராஸ் வந்து நமக்கு ரேட்டு இவ்வளோ சீப்பாக கிடைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்குல்ல, பட் வந்து நல்ல வெயிட்டாகவே இருக்குது. நமக்கு வந்து ஃப்ரீயாக அந்த சிவப்பு திரி கொடுத்துருந்தாங்க. ஒரு இதுக்கும் நம்ம பச்சை திரி யூஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி சிவப்பு திரி யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் பார்த்திங்கன்னா நல்ல சின்ன சைஸ் தான், இதை விட பெரிய சைஸும் இருக்குது. அதுவுமே 100 சம்திங் தான் வரும். இந்த பிளேட்டு பார்த்திங்கன்னா இந்த விளக்குக்கு வைக்கிறதுக்கு இதுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளேட்டு வெறும் 81. நான் வந்து 3 பிளேட் வாங்கினேன். 3 பிளேட் 81 ரூபா. அப்படின்னா ஒன்று வந்து எவ்வளோ நமக்கு மேக்ஸில் வீக்கு. ஸோ நான் வந்து எல்லாமே உங்களுக்கு நான் ரேட்டோடு போடுறேன். நான் கீழேயும் ரேட்டோடு போடுறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உருளி குட்டியாக நம்ம சமையல் ரூமில் இவ்வளோ தான் வைக்க முடியும். ஸோ அதனால் நான் வாங்கியிருக்கேன். இன்னுமே எனக்கு அவங்க ப்ராடக்ட்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக அடுத்தடுத்து வாங்குவேன். மீனாட்சி அம்மன் அழகாக குட்டியாக நமக்கு கிடைச்சாச்சு. ஆடிப்பூரமுக்கு மீனாட்சி அம்மனுக்கு நம்ம வந்து பூஜை பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதனால் வாங்கியிருக்கேன். அப்புறம் டம்ளர் வாங்கியிருந்தேன். டம்ளர் வந்து பாலுக்கு இதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அது டம்ளர் பார்த்திங்கன்னா 85 ருபீஸ். ஸோ அதனால் வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து ஜெர்மன் சில்வர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியல. ஸோ அதனால் பிராஸ்லேயே யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜெர்மன் சில்வர் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து லேசர் லைட் வாங்கிட்டு வந்திருந்தார். யாருக்கெல்லாம் சின்ன வயசு ஞாபகம் வருதுன்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வந்து மெமரிஸ் தான் ஞாபகம் வந்தது. திருவிழாவில் வந்து போனோம் அப்படின்னாலே இந்த லேசர் லைட் கண்டிப்பாக நம்ம வாங்கிடுவோம். வாங்கிட்டு இந்த மாதிரி வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்கும், அதை போட்டு நைட்டில் பார்க்குறது, அப்புறம் நல்ல லாங்கில் அடித்து அதை பார்க்குறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் விளையாடிருக்கேன் சின்ன வயசில். ஸோ அந்த ஞாபகம் தான் வந்தது. ஹஸ்பண்டும் வந்து இது யாருக்கு அப்படின்னு, எனக்கு தான் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தார். ஸோ அவருக்குமே இது விளையாடுறதுக்கு பிடிச்சிருந்தது. ஸோ நைட் நாங்கள் மாடியிலலாம் போயிட்டு அடுத்த பில்டிங்கில் அடிச்சுக்கிட்டு மரத்துலலாம் அடித்து விளையாடிட்டு இருந்தோம். கூப்பிட்டுக்கு செம்ம, அது ரொம்ப பிடிச்சி போச்சு. என்னை அடிக்க சொல்லி விளையாடிட்டு இருந்தான். லைட் ஆஃப் பண்ணிட்டு எனக்கு இதை காட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக அதை விளையாடிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு வந்து இது புதுசாக இருக்குது, இன்னொன்று இது என்ன மூவ் ஆகுது, இவ்வளோ தூரம் எரியுது, இதெல்லாமே அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நம்மளோட 90s கேம்ஸ்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குழந்தைங்களுக்கும் காட்டிகிட்ருக்கோம். ஸோ எனக்கு இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருந்தது. ஒரு டிசைன் மட்டும் ரிப்பீட்டடாக இருந்துச்சு. நான் வாங்குகிற காலத்தில் இப்படி தான் ஏமாற்றுவாங்க. 12 இருக்கும், பார்த்திங்கன்னா 12ல் 6 இது சேமாக இருக்கும். ஸோ நானும் இந்த மாதிரிலாம் டிசப்பாயிண்ட் ஆகியிருக்கேன். ஸோ இது வந்து சின்ன சைஸ் வாங்கிட்டு வந்திருந்தாரு, அதுவும் இப்படி தான் இருந்துச்சு. நைட்டு இட்லி ஊற்றிக்கிட்டோம், பால் காஞ்சிட்ருக்கு. சட்னிக்கு வந்து அரைச்சிட்டு அப்படியே நைட்டு வந்து சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்ருவோம். மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ நைட்டு இப்படி தான் எங்களுக்கு டே போச்சு. இந்த ஃபுல் டே இப்படி தான் போச்சு. ஹெவி ஒர்க்கு இருந்தாலும் வந்து அப்படியே போய்ட்டு இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட கல்யாண ஷர்ட்டு ரொம்ப கேவலமாக வச்சுருந்தோம். அப்புறம் துவைச்சி வச்சு பார்த்தோமே அந்த அழுக்கெல்லாம் கரையெல்லாம் போகலை. அவருக்கு இந்த மாலை இதெல்லாம் சந்தனம் இதெல்லாம் ஒட்டிக்கிட்டு போகவே இல்லை. பட்டு சட்டை இப்படி ஆகிடுச்சு. சரி, இது அயன் பாக்ஸை வந்தது, இது நல்ல அயன் பாக்ஸான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி கசங்கி போனதை நல்லா ஆக்கணும், அப்போ தானே நம்ப முடியும். ஸோ அதனால் இதை தூக்கி வச்சு ட்ரையல் பார்த்தோம், எப்படி தான் இருக்குது அயன் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு. சூப்பருங்க, நல்லாவே அயன் பண்ணுது. வெயிட்டும் பெருசாலாம் கிடையாது, நல்லா இருக்குது. இதிலே வந்துட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். தண்ணி இதில் ஊற்றுறதுக்கு ஒரு கப்பு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் ஊற்றிட்டு நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு ஜஸ்ட் வந்து அதை அயன் பண்ணிக்கலாம். இன்னொன்று வார்மாக அந்த ஏரும் வரும், அதில் ப்ரெஸ் பண்ணிக்கணும். 2 ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா அதுக்கேற்ற மாதிரியான ஏர் வரும். ஸோ நல்லா இருந்தது. அயன் பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அழுத்தி போட்டு நம்ம அயன் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் நம்ம வந்து ஸ்லைட் பண்ணாலே அழகாக வந்து அயன் பண்ணுது. ஸோ இந்த அளவுக்கு இருந்த ஷர்ட்டை அது சூப்பராக அயன் பண்ணிகிட்ருக்கு. அதை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருந்தேன். நாங்கள் இப்போ தான் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் விட்டு வந்ததுக்கப்புறம் தான் அதை வந்து போட்டு பார்க்குறோம், எப்படி அது ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்துட்ருந்தோம். ஸோ அப்படி தான் சரி உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்களே செஞ்சு பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய ப்ராப்ளமும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் வாங்கி இப்போ 2 days தானே ஆகுது. ஸோ கண்டிப்பாக வந்து இதில் ஏதாவது பிரச்சனை வருதா, இல்லை இது எப்படி யூஸ் ஆகுது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். எதையுமே நான் வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டேன் உடனே டக்குன்னு இது நல்லாயிருக்கு இதை வாங்கிடலாம் அப்படின்ட்டு. நான் வாங்கி பார்த்துட்டு எனக்கு பெஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு நான் மட்டும்தான் சொல்லுவேன். ஸோ இது கூட நான் வாங்கியிருக்கேன்றதை மட்டும்தான் நான் ஷேர் பண்ணுறேன். இது எப்படி இருக்குது என்ன அப்படின்றத வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த வ்ளாகில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா வந்து பிளாக் ப்ளஸ் டெக்கார் வந்து ஈஸியாக வாங்குறது இல்லை, 3000 ரூபாய் இது. ஸோ அதுக்கு ஒர்த்தாக இருக்கணும். ஸோ அதனாலே நாங்கள் வந்து பார்த்து தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஜஸ்ட் இது ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்திங்களா அந்த ஏர் வருது, ஹீட்டான ஏர் வரும். ஸோ அது வந்து நல்லா அயன் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த தண்ணி வெளியே வரும். ஸோ ரொம்ப சுருக்கமாக இருக்க இடத்துல லைட்டாக தண்ணியை இப்படி ஸ்ப்ரே பண்ணிட்டு நீங்கள் அயன் பண்ணிங்கனாலே நல்லா சூப்பராக அயன் ஆகிடும். இந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் தான் அயன் பண்ணிட்டுருக்காங்க, நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நாங்கள் வந்து இந்த அயன் பாக்ஸ் வாங்குகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த அயன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா கீழே ஓட்டையாக இருக்கும். அது எப்போ ஷாக் அடிக்கும்னு சொல்ல முடியாது. ஏன் புதுசு வாங்கினோன்னா இது இப்போ ரீசெண்டாக அது ரிப்பேர் ஆகிடுச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக அயன் பண்ணாமல் தான் ஹஸ்பண்ட் போனார். அதுக்கப்புறம் உடனே ஆர்டர் பண்ணி ஃபாஸ்ட் டெலிவரி கொடுத்து இது வந்தது. ஸோ அதனால தான் வாங்கினோம். இல்லைன்னா புது அயன் பாக்ஸ்லாம் வாங்கியிருக்க மாட்டோம், அதையே வச்சு ஓட்டிகிட்டு இருந்திருப்போம். ஸோ இந்த வீடியோ இதோட நான் முடிக்கிறேன். இந்த டே எனக்கு எப்படி தான் போச்சு, நிறைய வேலையும் இருந்துச்சு, அதே சமயம் ஹாப்பினஸும் இருந்தது. நிறைய நான் ஆர்டர் பண்ணதும் இருந்தது. இது ஹஸ்பண்ட் ஆர்டர் பண்ண அயன் பாக்ஸு, நான் ஆர்டர் பண்ண சாமி பொருள் எல்லாமே வச்சு ஸோ ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். மறக்காமல் நான் சொன்ன அந்த பூஜை பொருள்லாம் பாருங்கள். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம். சரி, நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் லிங்க் கொடுக்குறேன். அதோடய ஃபோன் நம்பர், அவங்க ஃபோன் நம்பர் எல்லாமே நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஜஸ்ட் காண்டாக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான பூஜை ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்களும் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டில் ரொம்ப குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் தராங்க. ஏன்னா இது வந்து நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனாலும் நான் வந்து சொல்கிறேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.